இந்தியன் கிரிக்கெட் கேப்டனான விராட் கோலிக்கும் கிரிக்கெட் போர்டுக்கும் ஒரு சயின்டிஸ்ட் லெட்டர் அனுப்பியிருந்தார். அது என்னன்னா, இந்திய கிரிக்கெட் டீம் கொழுப்பையும் கொலஸ்ட்ராலையும் குறைக்க வேகன் டயட்டை இனி ஃபாலோ பண்ண தேவையில்லை. அதுக்கு பதிலாக கடக்நாத் சிக்கன் சாப்பிடலாம்னு ஜாபுவாஸ் அக்ரிகல்ச்சர் நாலேஜ் சென்டர்லேருந்து ஒரு சயின்டிஸ்ட் லெட்டர் போட்டிருக்கார். விராட் கோலிக்கு கிரில்டு சிக்கன் ரொம்ப பிடிக்கும், ஆனால் கொழுப்பு அதிகமாக இருக்கிறதால அதை விட்டுட்டதா கோலி சொன்னதை இன்டர்நெட்டில் படிச்சிருக்கார். அதனால தான் கொழுப்பும் கொலஸ்ட்ராலும் ரொம்ப குறைவாக இருக்கிற கடக்நாத் சிக்கனை சாப்பிடுவது நல்லது, இதில் ஹை புரோட்டீனும் இருக்குன்னு இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்கார் இந்த சயின்டிஸ்ட். காளிமாசின் சொல்கிற கருப்பு கோழி மத்திய பிரதேசத்தில் கிடைக்கும். இதில் அதிக புரோட்டீன் மட்டும் இல்லாமல் அயன் மற்றும் அமினோ ஆசிட்ஸும் இருக்குன்னு சொல்லியிருக்கார்.